ஹலோ வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு ஹாஸ்பிட்டலு. அதுக்குள்ள ஃபால்ஸ் சீலிங் வரனால உள்ள சீலிங்லேயே பைப் போட சொல்லியிருந்தாங்க. அதனால் நம்ம த்ரெட் ராட் அடிச்சிட்ருக்கோம். மார்க் பண்ணி ட்ரில்லிங் போட்டாச்சு. த்ரெட் ராடு கட் பண்ணிக்கிட்டு நம்ம புல்லட்டு போல்ட்டுக்குரிய செட்டு அப்படியே அதை செட் பண்ணி அப்படியே அதை மாட்டிக்கிற வேண்டியதான். ஃபுல் வீடியோ உங்களுக்கு ரிலேட்டிவ் வீடியோஸ் அது லிங்க்கில் இருக்கும். ஃபுல் வீடியோ அதில் கொடுக்க முடியாது. அதில் இருக்க பைப் லைன் போட்ட மாணிக்க